ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி லன்ச் பிரண்டை குழம்பு தாங்க பண்ண போகிறேன். பிரண்டை செடியில் இருந்ததுங்க, கொஞ்சமாக எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். அது மேலே தோல் உரிச்சிடலாம். அப்படியே அவரைக்காய் கிள்ளுற மாதிரி மேலே நுனி கிள்ளிட்டு இழுத்தாக்கா அப்படியே தோல் உறிஞ்சி வந்துடுங்க. நார் சைட்லலாம் சீவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதை அலசிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி கட் பண்ணி போட்டு கூட குழம்பு வைக்கலாம். கட் பண்ணி போட்டால் பசங்கள்லாம் எடுத்து போட்டுருவாங்கன்ட்டு நான் வதக்கி அரைச்சிட்டு அப்படியே குழம்புல கலந்துக்க போகிறேங்க. எல்லாருக்குமே அது எப்படியே சாப்பிடுவாங்க, அரிஞ்சு போட்டால் எல்லாம் எடுத்து போட்டுருவாங்கன்ட்டு நான் வதக்கி அரைச்சிட்றேன். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம் தனியாக. அதுலேயே அந்த எண்ணெயிலே 1 ஸ்பூன் தனியாக, 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கருப்பு எள் 1/4 ஸ்பூனு, 3 காஞ்ச மிளகா, அவ்வளோதாங்க. இந்த 3 எல்லாத்தையும் செவக்க வச்சுட்டு இந்த பருப்பு அந்த பிரண்டை எல்லாத்தையும் தொக்கு தொக்காக அரைச்சிக்க போகிறோம். காரம் இதிலே மிளகும் காஞ்ச மிளகாலாம் போட்டுருக்கேன். அதனால மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் போடுவோம். அரைச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு மட்டும் தொக்கு தொக்காக ரிவர்ஸ் அடிச்சிக்கலாம். தக்காளியும் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். புளியை கரைச்சி வச்சுக்கலாம். புளி அந்த எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் இந்த வெங்காயம் பூண்டு மட்டும் ரிவர்ஸ் அடித்து, இது பாருங்கள் எவ்வளோ தொக்கு தொக்காக இருக்குது பாருங்கள். பொடியாக கட் பண்ண மாதிரியே இருக்குது. தொக்கு தொக்காக ரிவர்ஸில் அடித்து போட்டு அதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு போட்டு வதங்கிடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். வதங்கட்டோன்னு தக்காளி 3 தக்காளி போட்டிருக்கேன் நான். 3 தக்காளியும் அது கூட தொக்கு தொக்காக தான் திருப்பி போட்டிருக்கேன், நைஸாக அரைக்கல. போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வதங்கட்டோன்ட்டு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கொஞ்சமாக மஞ்சாத்தூள், உப்பு போட்டிருக்கேங்க. அதுலேயே காரம் மிளகாவும் மிளகும் இருக்குது. அதனால் காரம் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது மிளகாத்தூள் ஸ்மெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டோன்ட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட் விழுது, அதையும் பிரண்டை பேஸ்ட் இதையும் புளி தண்ணியும் எல்லாத்தையும் ஒன்றா கழுவி அதிலே ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு இல்லை வெங்காயம், அதனால் இவங்க அப்படியே மொத்தத்தையுமே கலக்கி அதிலே ஊற்றிடலாம். கடாயிலேயே ஊற்றிட்டு நமக்கு வேண்டிய அளவு அந்த புளி தண்ணி இன்னும் கொஞ்சம் கரைச்சி அதிலே ஊற்றிக்கலாம். நமக்கு குழம்பு எந்த திட்டத்துக்கு வேணுமோ அந்த திட்டத்துக்கு நல்லா இது பண்ணிக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கொதித்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் திக்காக ஆகிடுச்சுன்னா கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தாங்க. பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், கொதிக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.